Hi guys, நான் தான் சூர்யா பேசுகிறேன். உண்மையிலே எனக்கு இன்றைக்கி ரொம்பவே வீடியோஸ் போடுறதுக்கு ஹாப்பினஸ்ஸான அண்ட் பயமுறுத்துகிற ஒரு விஷயங்கள் இருக்குது. நான் இன்றைக்கி பேய்கிட்ட கம்யூனிகேட் பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு இடத்த தான் நான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதே போல் எனக்கு சுற்றி இருந்த அதாவது எங்கள் ஊரில் இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல ஒரு அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வை பற்றின விஷயங்கள் நான் ஒரு 2 செகண்ட் முன்னாடி நான் சொல்லிடுறேன். அதிகமான பேய் அண்ட் ஹாரரான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஆனால் நான் இன்றைக்கி போக போகிற இடம் ரொம்பவே திகிலானது. ஸோ நான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே யார்கிட்ட கேட்டேன்னா அந்த இடத்துடைய பக்கத்து லேண்ட் ஓனர்கிட்ட தான் கேட்டிருந்தேன். அண்ட் நான் இப்போவே சொல்லிடுறேன், எனக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு அண்ட் ஒரு கிணறை பற்றின விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பேசவே போகிறோம். நான் இதை ஒரு 30 செகண்ட்ஸ்குள்ளே முடிச்சிடுறேன். ஆனால் அங்கே நடக்கிற விஷயங்களை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லிடுறேன், ஓகேவா? அந்த தென்னந்தோப்பு அண்ட் அங்கே இருக்கிற செட்டுக்கொட்டாயில் யாரோ மர்மமான முறையில் இறந்து போயிருக்கிறதாவும் அவரோட ஆன்மா அதாவது அவரோட ஆவி இன்னமும் சுற்றிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பிளாக் எனர்ஜி தினமும் நிறைய பயங்கரமான விஷயங்கள் நடக்கிறதாவும் அண்ட் அங்கே போகிற ஆடு இந்த மாதிரி கால்நடைகள் விஷயங்கள் எல்லாமே காணாமல் போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கடைசியில் பார்த்தா அந்த எதுவுமே தடயம் இல்லாமல் அழிஞ்சு போனதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது ஒரு விஷயம், வினோதமாக கைவிடப்பட்ட ஒரு கிணறு தான். அந்த கிணத்துல 8 பேருக்கு மேலே இறந்தும் போயிருக்காங்க. அதில் 2 சின்ன குழந்தைங்களுக்கும் ட்வின்ஸ் பேபி, அதாவது 2 பேருமே ஒன்றா இருந்த ஒரு ட்வின்ஸ் பேபி இறந்து போயிருக்காங்க. ஸோ நீச்சல் தெரியாமல் இறந்து போனது அந்த 2 ட்வின்ஸ் பேபி மட்டும்தான். ஸோ மீதி 6 பேருமே நீச்சல் தெரிஞ்சவங்க அண்ட் பயங்கரமான எக்ஸ்பர்ட்ஸ். ஸோ அவங்க எப்படி மர்மமான முறையில் இறந்து போனாங்கன்றத நம்ம வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். ஸோ நான் தான் உங்கள் சூர்யா. வெல்கம் டு டக் டு ட்ரெண்டிங். गाइस இந்த இடமே ஏய் பரவடா புரியல பரவியா? இவன் ஒவ்வொரு இடமும் போய் அந்த கதை கேட்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. வீடியோ எடுக்க வர்றதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. இவன் எங்கே யாரை பிடிப்பான்னு தெரில. ஆனால் இவனுக்கு மட்டும் எங்கே தான் த்ரில்லிங்கான இடம்லாம் கிடைக்குன்னு தெரில. வழக்கம் போல் சூர்யா ரொம்ப முன்னாடி போயிட்டான். நான் கொஞ்சம் பின்னாடி தான் வரேன். ஏன்னா நம்ம தனியாக இருந்தால் தான் தெரியும் யாருன்னா வராங்களா இல்லையான்னு. நாங்கள் இப்போ அந்த தென்னந்தோப்பு கிட்டத்தட்ட போயிட்டோம். எனக்கு வேறு வாய் உலர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்கு. பூரா முள்ளுத்தோப்பு. பாம்பு இல்லையா? அடடா. காய்ஸ் இப்போ நம்ம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். மரங்கிற எல்லாமே பயமாக தான் இருக்குது. அது ஃபுல்லாக தென்னை மரம் தான். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் இது ஃபுல்லாக. காய்ஸ் இது ரொம்ப பெரிய தென்னந்தோப்பு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கராலேருந்து 2 ஏக்கரா வரைக்கும் இருக்கும். ஏன்னா காய்ஸ் ஏதோ சத்தம் கேட்குது என் கூட. ஓய் சூர்யா, என்ன சத்தம் கேட்குது? என் பின்னாடி கேட்டுச்சா முன்னாடி கேட்டுச்சா? யாருமே இல்லை. ஹேய் சூர்யா, இந்த இது ஊஞ்சிரா? இது ஃபுல்லாக பச்சை மட்டை தான்டா இருக்குது மேலே. இது ஃபுல்லாக தென்னந்தோப்பு. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இதை சுற்றி பாம்புங்க நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தம்பிங்களாம் கொஞ்சம் உஷாராக போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த தென்னை மட்டை எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. சத்தம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக கேட்டுகிட்டே இருக்கு. என்ன இருக்குன்னே தெரியல. சூர்யா காய்ஸ், சூர்யா வந்து அங்கே இடையே இருக்கா, நான் தூரமாக இருக்கேன். ஹேய் சூர்யா, சூர்யா பக்கத்தில் தானே கேடுச்சு. எங்கே கேடுச்சு? ஆமாம், இதுக்கு முன்னாடி இந்த தூரம் வந்துச்சு அங்கே தானே இருந்தது. சூர்யா சூர்யா, இந்த பெஞ்ச் வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு கேமராவில் எதனா ரெக்கார்டாக இருக்கும்? இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெக்கார்டை நம்ம பார்த்தோன்னா தெரியும். ஆனால் இது தெரியலையே. இது அப்படியே ரெக்கார்ட் பண்ணேன். கைஸ் பாருங்கள், இதுவே வந்து 20 கிலோ இருக்குது. இதே சவுண்டு தான் எனக்கு கேட்டுச்சு. சுற்றி யாருமே இல்லை. இதுக்கு தான் ரோன் காட்டு. வேறு யாராச்சும் இருக்காங்களான்னு தெரியும். நல்லா லாங் ஃபுல்லாக காமிச்சிடுறேன். லூசு போல நான் தாண்டா வந்திருக்கேன் கூட. எனக்கு அதான்டா பயமாக இருக்கு. ஃபுல்லாக காமியே, நான் வேறு ஏதாவது தெரியுதான்னு பார்க்குறேன். இங்கே செட்டு கொட்டா ஒன்று இருக்குது. காற்றுல ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லையாடா. 15 கிலோக்கு மேலே இருக்காடா. ஆமாம். ஏய் ரோட்டில் யாரோ போகிறாங்கடா. டே ரொம்ப தூரம் இருக்குடா. சரிவா, எங்கே வா, நான் எங்கே வருவேன்? மறுபடியும் சவுண்டு கேச்சுன்னா ஓடுருவேன். நீ ஏதோ பண்ண நான் நினச்சேன். வா வா வா, எங்கே வா வா. காய்ஸ், எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. என்னால் முடியல. ஏன்னா இப்போ தான் எதனா பண்ணியிருப்பானே. ஏய் கதவு திறக்க ட்ரை பண்ண. சரி கிட்ட வா. ஏன்டா பயம்புத்தி என்ன சாவடிக்கிறீங்க? காய்ஸ், இந்த இடம் உண்மையிலே ஹாண்டடாக இருக்குது. உங்களுக்கு அது ஹாண்டடாக தெரிலனா எனக்கு அதை பற்றின விஷயங்கள் இல்லை. நான் இங்கே நடந்த ஒரு அமானுஷமான விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன். இப்போ இதுதான் அந்த செட்டுக்கோட்டா. அந்த லேண்டோட ஓனர், இறந்து போன ஒரு லேண்டோட ஓனரோட இடம் இது. எனக்கு பின்பக்கத்தில், அதாவது ஒரு மரத்துக்கு கீழே தான் படுத்து அண்ட் வந்து எப்படி இறந்து போனாருன்னு இன்ன வரைக்குமே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத நிலமையில் இருக்குது. ஸோ அவரோட ஹார்ட் பீட் எல்லாமே நல்லா இருக்குது. அவரோட உடல்நிலை எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ ஆனால் அவர் எப்படி இறந்து போனாருன்னு யாருக்குமே தெரியலை. இப்போது நடக்க போகிற விஷயங்கள் அதை தான் நம்ம பார்க்கவே போகிறோம். எனக்கு உண்மையிலேயே இப்போது எனக்கு பயமே இல்லை. ஏன்னா நான் எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். ஸோ 40 வீடியோவுக்கு மேலே இந்த மாதிரி சத்தங்கள் கேட்டும் ஃபஸ்ட் டைம் பயந்துருக்கேன். அண்ட் வந்து நிறைய டைமே பயந்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் பயப்படக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன். ஸோ நம்ம அவர் இறந்து போனால் அந்த இடத்துல போய் ஃபஸ்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் என்ன நடக்கும்னு பார்க்கலாம். கைஸ், இந்த இடத்த திறந்து பார்த்தலான் இருக்கேன். ஸோ நானே 2-3 டைம் எட்டு வச்சு ட்ரை பண்ணேன், முடியல. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் ஆகிடுச்சு. நீ போடுற சத்தம் தான்டா எனக்கு பயமாக இருக்கு. ஏய், பாம்பு இருக்கு போது. பாம்புலாம் இல்லை கைஸ், மீன் பிடிக்கிற வலை, மூட்டை, ட்ரெஸ், இது எல்லாமே இருக்கு. கேமரா கூட செம்மையான இருக்கு. உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது போல இருக்கு. இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குடா. வர போகலாம். எங்கள் அண்ணன் திரும்ப எல்லா இதுலேயுமே பயப்படுற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டான். உனக்கு என்ன இருக்குது? ஓகே, நான் வெளியே வந்துட்டேன். கைசன் தொட்டின்னு நினைக்கிறேன். காய்ஸ், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவர் செத்த இடத்துக்கு போகலான்றான். கிட்ட போயிட்டுருக்கான். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இருந்தாலும் தம்பி கொஞ்சம் தைரியமாக செய்கிறான். கைஸ், இந்த தென்னைமரம் அண்ணன் வந்து பக்கத்தில் இருக்க அந்த தென்னைமரம், இதுக்கு இடையில தான் அவர் படுத்த இதுவிலே இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வாடா நான் வரல. அப்படியே அமைதியாரு 2 செகண்ட் அப்படியே இரு. சத்தம் கிடைச்சு நான் பைத்திக்கிறேன். அமைதியாரு வா. சத்தம் கேக்குதான்னு பார்க்கணும். வாடா. இருடா அமைதியா அப்படியே ஒரு 2 செகண்ட். ஏய் வாடா போயிடலாம் டேய். ஏய் இருடா. ஒரு பைட்ல பின்னாடி ஃபாலோ பண்ணுடா. பயப்படாத. நீ பயப்படுறா அங்கே போய் எடுத்துட்டு வா. இரு. விடு. என் கூட கொண்டாரு. என் கூட இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். இல்ல ஏய் ஒரு நிமிஷம் கூட இல்லைன்னா சவுண்டு கேட்குறா. சத்தம் கேட்குறா. ஒரு நிமிஷம் காய்ஸ். அந்த செட்டு கூட அங்கே தான் இருக்கு. ஒரு நிமிஷம் என் கூட இரு. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. தனியாக விட்டு போவாங்க. தடி. அது அப்படியே தான்டா இருக்குது. அந்த டோர் அப்படியே தான் இருக்கு. ஸோ அந்த செட்டு டோர் தான்டா. யாருமே இல்லைடா. இருடா நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ இங்கே நில்ல. சரி நீ லைட் வேணா நான் அப்படியே விடு. நீ அங்கேருந்து லைட் மட்டும் அடி. ஓகேவா? நான் உன் கூட வரேன். வா. இல்லை நான் அங்கே இருட்டில் விட்டு போகிறா. போயிட்டு கேறா. அண்ணன் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. சொன்னேன் சீக்கிரம் வந்துடுறா. வரேன் கைஸ். அங்கே நின்றுட்டுருக்கேன் எங்கள் அண்ணன். தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் இப்போ அந்த இடத்துக்கிட்ட தான் போயிட்டுருக்கேன் கைஸ். இதான் அந்த சவுண்டு கேட்ட இடம். நான் இருங்க திறந்து பார்த்துடலான் இருக்கேன். உனக்கு பயனா போடா கைஸ். உள்ளே போயிட்டுருக்கேன். மாதா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் இந்த இடத்துல தான் அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இதுலேயே செம்ம பயங்கரமாக இருக்கு. நான் இப்போ தனியாக அந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்கலான் இருக்கேன். சமத்துலைங்க இருக்கு. அந்த தென்னை மரத்துக்கிட்ட வந்துட்டேன். தேங்காய்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணன் அந்த இடத்துல இருக்கான் கைஸ். இந்த இடத்துல தான் அவர் இறந்து போயிருக்காரு. எனக்கு அந்த சத்தம் கேட்டு தான் மர்மமாக இருக்கு, பயமாக இருக்கும் அவருக்கு. ஓகே கைஸ், லைட் தெரியுதா? தூரத்தில் எதுவுமே தெரியல. ஓகே, இங்கே ஏதோ உள்ளே போகிற மாதிரி இருக்கு இடம். போயிட்டுருக்கேன். ஏதோ சத்தம் கேக்குதா? அம்மா, அங்கே யாரு கத்துறது? உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதுடா, பைத்தியக்காரன். இங்கேருந்து அடிக்கலாம், செட்டு போட்டாச்சா? எதுவுமே தெரிலடா. மறுபடியும் சத்தம் கேட்க போகுது. வா போயிடலாம். போதும். இன்னொரு நாள் வந்து எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணலாம். அதுதான் கர்மாக்கிட்ட போகலாம். சரி, ரிலாக்ஸாக பயப்படாத. என்ன முன்னாடி விடு. என்ன ஃபஸ்ட் போ. வா. அந்த இடத்துல ஏதோ இருக்கு பிரச்சனை.
காய்ஸ் உண்மையிலே எனக்கு பயமாக இருக்கோ இல்லையோ எங்கள் அண்ணன் பயந்துட்டு எனக்கு ரொம்பவே இது பண்ணுறாரு. அண்ட் வந்து எங்கள் அண்ணனை கன்வின்ஸ் பண்ணி நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் போகும்போதே ஒரு மட்டை விழுந்துச்சு. நான் அது வந்து காற்றுல வந்து எப்போவுமே காஞ்சி போன மட்டைங்க கீழே விழும். அதனால் வந்து நான் அது நார்மலான ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சேன். அண்ட் ரெண்டாவது தூரமாக போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. ஆனால் வந்து அது ஒரு டோரோட சத்தமாக இருந்ததுனால வந்து நான் கிட்ட வந்து பார்க்கும்போது அந்த டோர் வந்து 20 கிலோ இருக்கும். பட் வந்து அந்த சவுண்ட் வந்து எப்படி கேட்டது அண்ட் வந்து அது காற்றுல தான் விழுந்து ஆடிச்சா அப்படின்னு எனக்கு இன்னமும் தெரில. ஸோ அது காற்றுலே விழுந்து ஆடட்டும், ஓகேவா. பட் மூணாவது ஒரு இடம் என்னென்னா, நான் அந்த செட்டுக்கொட்டா உள்ளே வந்து டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டேன். அண்ட் வந்து டோர் ஓப்பன்லேயே விட்டுட்டு வெளியில் வந்துட்டு அண்ட் வந்து அவர் இறந்து போன அந்த மர்மமான இடத்துக்கிட்ட போயிட்டு ஒரு 2 செகண்ட் தான் நின்றுருப்போம். எனக்கே புல்லரிக்கல அளவுக்கு பயத்தை கிளப்புனா ஒரு உண்மையான விஷயம். நான் அதுக்கு தான் வரமாட்டேன் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து இன்னொரு கிணத்துக்கிட்ட வந்திருக்கேன். ஸோ அதுக்கே வரமாட்டேன், வேணாம், என்னால் முடியவே முடியாதுன்னு எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு. ஸோ இப்போ கன்வின்ஸ் பண்ணி நான் அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கேன். உண்மையிலே ரிஸ்க் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இருக்கோ இல்லையோ, பட் வந்து அங்கே கேட்ட சத்தங்கள் ரொம்பவே திகிலானது. எனக்கு இன்னும் வந்து ஒரு 200 மீட்டர், அதாவது ஒரு 200 மீட்டர்ஸில் வந்து அந்த கிணறு இருக்குது. ஸோ அதில் வந்து 8 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. நான் அந்த கதையை அங்கே போயிட்டு சொல்கிறேன். அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அங்கே போயிட்டு சொல்ல போறியா? நாய் கத்துறா சூர்யா. திரும்ப நாய் கத்து. சவுண்ட் கேட்கலடா. டேய் நாய்ங்களாம் ஊழலிட ஆரம்பிச்சிச்சுரா. டேய் காய்ஸ் சூர்யா போயிடலாம்டா, வாடா. இது காய்ஸ் இவன் என்னை விட மாட்டான்னு நினைக்கிறேன். சவுண்ட் மணி சவுண்ட் கேது. காய்ஸ் இதுதான் அந்த மரம் வந்து, இதுதான் அந்த கிணறு. சைடு இருக்கிற இடத்தெல்லாம் காட்டுறேன். அது தண்ணி இறக்கிற இடம்னு நினைக்கிறேன். இதுதான் படி, நிறைய படி இருக்குது. இறங்காதுடா பைத்தியாரா, எனக்கே பயமாக இருக்குடா. இப்போ அந்த நாய் ஊழலிட்டதுலேருந்து ரொம்ப பயம் ஆரம்பிச்சிச்சுரா. இந்த கிணத்துல தான் 8 பேருக்கு மேலே இறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னால் உண்மையிலே யோசிக்க முடியாத விஷயமா இருக்குது. ஏன்னா இவ்வளோ படி இருக்குது, ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னே தெரில. அந்த அளவுக்கு இலைங்கெல்லாம் மூடி இருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், நீங்களே உங்களுக்கே தெரியும். சூர்யா அந்த இலையை நீ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வேணா ஒரு வாட்டி குச்சி பாரு பைத்தியாரா. கை சாரி மன்னிச்சிருங்க, அளந்துட்டாங்க அண்ணா. ஏண்டா அம்மா நேரம் சேட்டை சவுண்ட்லாம் சும்மா நினச்சிக்கிறியா? பாப்பா என்னதான் நடந்தாலும் விதியை யாராலையுமே மாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ டைம் சரியாக 1 மணி ஆகுது. மழை வேறு பெய்யுது. அதாவது மழைனா ரொம்ப அதிகமாக இல்லை, தூறல் போடுற மாதிரி இருக்குது. எனக்கு என்னவோ இது விதியா இல்லை சதியான்ற மாதிரி யோசிக்கிற விஷயமா இருக்குது. எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து அந்த கிணத்தை பற்றி சொல்லும்போதே எனக்கு பயமுறுத்துற மாதிரி இருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு இன்னும் வந்து வேறு ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, அந்த குழந்தைங்க இறந்து போய் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறமா அடுத்து வந்து வேறு யாரோ ஒருத்தர் வந்து அந்த இடத்துல வந்து காலை நினச்சிருக்காராம். அதாவது நம்மளோட காலை வந்து முழுசாக நினைக்காம அவர் பாதியிலே நினச்சிட்டு போயிட்டுருக்காரு. இப்போ நீ நினச்சி அதே மாதிரி தானே? நான் முழுசாக நினச்சிட்டேன். ஓகேவா கைஸ், நான் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பல, அதனால் முழுசாக காலை நினச்சிட்டேன். அதே போல் பாதியில் நினச்சிட்டு அவர் திரும்ப எந்த ஆங்கிளில் எப்படி வந்தார்னே தெரியல. ஆனால் வந்து தூக்கத்திலே எந்திரிச்சு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு நல்லா வந்து நீச்சல் தெரியும், மண் எக்ஸ்பர்ட். அவர் அந்த கிணத்துக்குள்ளே 3 நாள் மூழ்கி, அதாவது அவரோட உடல் மேலே மிதங்குற அளவுக்கு ஓப்பனாக சொல்லிடுறேன், புழு பிடிச்சி போன நிலமையில மிதங்கியிருக்காரு.
இப்போ நம்மளே அப்படியே அதே மாதிரி கூப்பிட்டு நினைக்கும் போதே எனக்கு செம பயங்கரமாக இருக்குது. அதை விட பயங்கரமான விஷயம் என்னென்னா, அந்த கிணத்துக்கு மேலேயே யாரும் நடக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து கருப்பான உருவம் வந்து ஏதோ ஒரு பேய் போகிற மாதிரியும் வந்து யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரியும் விஷயங்கள் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல கூட நான் பயந்து போய் ஓடி வந்துட்டேன். ஆனால் அந்த கிணத்துக்கிட்ட ஏதாவது நடந்திருந்தால் எனக்கு உண்மையிலே என்ன நடந்திருக்கும்னு தெரியல. ஸோ நான் இந்த வீடியோவோட ஃபினிஷிங்கில் இருக்கிறேன்னு நினைக்கிறதுக்கு ஒரு பயம்தான் இருக்குது. ஏன்னா இப்போது நான் உங்கள் கண்ணு முன்னாடியே நான் என்னை சுற்றி இருக்கிற விஷயத்தை மட்டும் நான் காட்டுறேன். லைட்டு எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா நான் அந்த ஃபினிஷிங் லைனை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரௌண்ட் ஃபுல்லாக காட்டு. பட் வேறு ஏதாவது தெரிஞ்சதுன்னா பயந்துடாத. நான் ஆல்ரெடி பயந்து தான் இருக்கேன். ஆனால் இங்கே யாரோ இருக்காங்க பிரதர். சரி, கடைசி அந்த கிணத்துக்கிட்ட லைட்டாக தெரில. ஓகே, கைஸ், நான் வீடியோவோட ஃபினிஷிங் எண்டுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ எப்படி த்ரில்லிங்காக இருக்க போகிறதுன்ட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக வச்சு பார்த்தா தான் எனக்கு தெரியும். அண்ட் அது வரைக்குமே